அடுத்து நான் பார்க்க போகும் திரை விமர்சனம் பேச்சலர் பேச்சலர் என்று சொன்னால் பிரம்மச்சாரி என்ற அர்த்தம் இந்த படத்தின் கதை அடல்ட் காமெடி அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஏன்னா எப்படி திரிஷா இல்லைன்னா நயன்தாரா படத்தில் ஜிவி பிரகாஷ் நடித்து படம் வசூல் போச்சு ஆனால் ஜிவி கு குமார் ஒரு ட்ரிப்ளஸ் கதாநாயன் மாதிரி பேசப்பட்டது போல் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் அதே பாத்திரத்தை ஏற்றிருக்கிறார் அதாவது எப்படியாவது காதலிக்க வேண்டும் காதலிக்கிறது ஒருத்தரும் கிடைக்க மாட்டேங்கிறா அந்த மாதிரி சூழ்நிலை காதலித்த பிறகு வருகிற சோதனைகள் மிரட்டல்கள் இதெல்லாம் வந்து படத்தை பொறுத்த வரைக்கும் இடைவேளை வரைக்கும் நல்லா இருக்குது இடைவேளைக்கு அப்புறம் பாதை மாதிரி போகுது இருந்தாலும் பாடமாக தோன்றுகிறது ஆனால் இடைவேளைக்கு அப்புறம் படம் கொஞ்சம் போர் அடிக்குது கிளைமேக்ஸில் கொஞ்சம் நாம் எதிர்பார்த்த கிளைமேக்ஸ் இல்லை கொஞ்சம் சப்புன்னு இருக்குது கிளைமேக்ஸ் இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு சிந்தித்து எடுத்திருக்கலாம் போல் தோன்றுகிறது இந்த படத்தில் வழக்கமாக ஜி வி பிரகாஷ்குமார் கதைநாடிக்கும் படத்தில் ஜிவி பிரகாஷ் குமார் இசையமைப்பார் இந்த படத்தில் நக்கலைட்ஸ் இசையமைத்திருக்கிறார்கள் பாட்டு ரெண்டு பாட்டு பரவாயில்ல கதாநாயகி திவ்ய பாரதி கொஞ்சம் கவர்ச்சி அதிகமாக காட்டியிருக்கிறார் கொஞ்சம் தரம் தாழ்ந்து என்று சொல்ல முடியாது உங்களுடைய விருப்பப்படி கதைக்கு ஏற்றபடி அவர் நடித்திருக்கிறார் ஆனால் கதை வந்து கொஞ்சம் செக்ஸ் பேஸ்டு ஸ்டோரிங்கிறது தப்பே இல்லை அந்த கதைக்கு என்ன தேவையோ அது திவ்ய பாரதி கொடுத்துருக்கிறார் இந்த படம் ஒரே ஒரு விஷயம் குடும்பத்தோடு பார்க்க முடியாது நண்பர்களோடு பார்க்கலாம் இல்லை தனியாக பார்க்கலாம் காதலரை காதலியோட போனீங்கன்னா அவளும் வறுத்து எடுத்துருவா ஏண்டா லூசாடா நீ இந்த படத்தை என்னை கூப்பிட்டு வந்துருக்கேன்ட்டு ஏன்னா காதலிகளுக்கு கொஞ்சம் பிடிக்காது அதுவும் காதலிகள் காதலனோடு சேர்ந்து பார்க்க முடியாத இயலாத படம் பேச்சலர் அதனால் தனியாக போங்க நண்பர்களோடு போங்க கொஞ்சம் நீங்கள் நினச்ச மாதிரி கொஞ்சம் தண்டனக்கா படம் என்று வேண்டுமானால் சொல்லலாம் பேச்சிலர் பேச்சிலர்கள் எது இன்பம் வரும் அந்த இன்பத்தில் எது எப்படி துன்பம் வரும் என்பதை படமாக அல்ல பாடமாக காட்டியிருக்கிறார்கள் பேச்சிலர் தனியாக போனீங்கன்னா சந்தோஷம் துணையோடு போனீர்கள்னா துன்பம் பேச்சலர் படத்துக்கு மதிப்பெண் நூற்றுக்கு முப்பத்தி மூணு